கேமரா ட்ராப்பை நல்லா செக் பண்ணிட்டோம். நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கே வரைக்கும் இருக்கும். நம்ம ஸ்கேட் மார்க் இருக்குல்ல, ஸோ அவ்வளோ தூரம் வரைக்கும் இருக்குது. ஸோ பாருங்கள், அங்கேருந்து செக் பண்ணேன், எனக்கு கேப்சர் பண்ணியிருக்கு. அண்ட் க்ளோஸ் கேப்சரும் இருக்குது, லாங், மீடியம். ஸோ ஓரளவுக்கு கேமரா ட்ராப் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போது என்னென்னா, அந்த இடத்துல டைகரோட ஸ்கேட் மார்க் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வச்சுருந்தோம்ல கேமரா ட்ராப், ஸோ அங்கேருந்துலாம் பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டைகர் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லை. அதனால் இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ராபப்ளி இனி ஒரு 3 to 4 days வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா ட்ராப் இங்கே தான் இருக்கும். பார்ப்போம், கண்டிப்பாக டைகர் இதில் கிடைக்கும்னு நம்புகிறேன். செக் பண்ணால் தான் தெரியும்.